हैप्पी डे फ्रेंड्स टुडे एक्सरसाइज 2.4 फोर्थ क्वेश्चन इफ वन रूट ऑफ के मल्टीपल एक्स माइनस वन होल स्क्वायर इक्वल टू 5x-7 इज डबल द अदर रूट शो दैट के इक्वल टू 2 आर -25 सो ईक्वेशन सॉल्व पड़ी नम्बर के वैल्यू 2-25 नम्बर प्रूफ पड़नों सो अद कंडीशन नम्बर कुत्तर अभी यूस पड़ो वन रूट इज डबल द अदर रूट चलें सो और रूट वो सेकंड रूट के डबल टाइमसा टू टाइमसा चलें रे मड सो इफ इनके ना फर्स्ट रूट वो फैन अब सेकंड रूट पड़ा डबल द रूटना सो फाइव डबल आकना बगल टू टाइम्स आकना नम्बर ना वो नम्बर 10 5+5 10 सो अभी कंडीशन यूस पड़पर नम्बर देन फर्स्ट ईक्वेशन नम्बर सॉल्व पड़ी एक्सपेंड पड़े के सो इत फॉर्मेट ए माइनस बी होल स्क्वायर फॉर्मेट सो ए स्क्वायर माइनस टू ए बी प्लस बी स्क्वायर फॉर्मेट एक्सपेंड पड़पर सो ए प्लस एक्स बी प्लस वन सो ए स्क्वायरना एक्स स्क्वायर माइनस टू एवोड वैल्यू एक्स बीड वैल्यू वन प्लस बीड वैल्यू वन सो वन स्क्वायर ईक्वल टू 5x-7 सो नेक्स्ट के उल्लू मल्टिपल पड़पर मूँ टर्म्स को के इंटू एक्स स्क्वायर वो नेक्स्ट टर्म कूड़ा माइनस पा माइनस टू के एक्स सो वन मल्टिपल पड़ा सेम वैल्यू वो प्लस वन स्क्वायर वैल्यू वन ईक्वल टू 5x-7 सो इतना पड़पर इत टर्म्स ईक्वल चेंज पड़पे सो के एक्स स्क्वायर माइनस टू के एक्स प्लस 5x इन सैडा माइनस 5x आन के इंटू वन मल्टिपल पड़े केव आटर वैल्यू सो k इंटू मूँ टर्म्स पड़पोद के मल्टिपल पड़े के वह सो प्लस के मैनस्वन सारी प्लस 7 ईक्वल जीरो सो इत रे टर्म्स पड़पे नान माइनस एक्स कामन बिकॉज रे टर्म्समें मैनसा सो माइनस एक्स वे के एक्स स्क्वायर माइनस एक्स वे सो माइनसूम एक्सम वे रिमेनिंग 2k मटम सो माइनसा पॉजिटिव मारो अदारी माइनस एक्स कामन रिमेनिंग प्लस 5 नेगेटिव पॉजिटिव मारिड़ो देन प्लस के प्लस 7 वंदाची सो ईक्वेशन कड़ी सो अंत ईक्वेशन नम्बर सम ऑफ द रूट्स प्रोडक्ट ऑफ रूट्स कैंडा सो के वैल्यू कैंडपिड़ मुझे सो सम ऑफ द रूट्स प्रोडक्ट ऑफ द रूट्स क्वाड्रेटिक इक्वेशन फॉर्मेट नम्बर क्वाड्रेटिक इक्वेशन फॉर्मेट एक्स स्क्वायर माइनस सम ऑफ द रूट्स एक्स प्लस प्रोडक्ट ऑफ द रूट्स इक्वल टू जीरो क्वाड्रेटिक इक्वेशन फॉर्मेट सो एक्स पकत्तुल इरुक्किरदु सम ऑफ द रूट्स सो कांस्टेंट वैल्यू दा प्रोडक्ट ऑफ द रूट्स नु एडुप्पोम सो इंद फॉर्मेट ले इंद इक्वेशन वरुम स्टार्टिंग एक्स स्क्वायर दा वरुम एक्स स्क्वायर पकत्तुल एंद नंबर वरकूडादु एंद ओरु कोएफिशिएंटुम वरकूडादु सो इंग एक्स स्क्वायर पकत्तुल के वंदिरुक्कु इल्लैया सो अंद के नमक्कु वरकूडादु स्टार्टिंग एक्स स्क्वायर ला दा स्टार्ट आगुना अदु क्वाड्रेटिक इक्वेशन सो अंद के वा नम्बर रिमूव पण्रदुक्काग एन्ना पण्रोम ईक्वेशन फुल्ला के वाल डिवाइड पण्ण पोरोम डिवाइडेड बाय के सो के एक्स स्क्वायर डिवाइडेड बाय के माइनस एक्स 2k plus 5 divided by என்ன வந்திருக்கும் k வந்திருக்கும் plus k plus 7 divided by k equal to 0 divided by k என்ன தான் வந்து 0 தான் so right hand side ல 0 தான் இருக்கு 0 கூட எது டிவைட் பண்ணாலும் அகைன் 0 தான் வர போகுது so k வும் k வும் என்ன பண்ணிறேன் கேன்சல் பண்ணிறேன் so x square minus x 2k plus 5 divided by என்னது k plus k plus 7 divided by என்னது k so x variable க்கு பக்கத்துல இருக்க இதுதான் என்னது sum of the roots सो इतना नम्बर सम आफ द रूट्स सो कॉन्स्टेंट वैल्यू इतना नम्बर प्राक्ट आफ द रूट्स सो पिक पड़ा नंब सम आफ द रूट्सन अंत रे रूट्स नम्बर आड पड़ोया रे रूट्स नम्बर आड पड़ो रूट्स एपी एड़पो नम्बर आलफा बीटानो आलफा इंवर आलफा बीटा इंवर टू आलफा बिकॉज और टर्म वो आलफा सेकंड टर्म डबल टाइम्स ऑफ द अदर फर्स्ट कंपेर पड़ोब सेकंड रे मडा सो फर्स्ट टर्में नम्बर टू आल मल्टिपल पड़ी एड़को फर्स्ट टर्में एपी एड़को टू आल मल्टिपल पड़ी एड़को रूट्स आलफा टू आलफा सो रे रूट्स पड़पो आड पड़पो आलफा प्लस 2 alpha equal to sum of the roots oda value da enna nammalku 2k plus 5 divided by k 2k plus 5 divided by k so alpha 1 or alpha or 2 alpha add panna total nammalku 3 alpha kadaikum 3 alpha equal to 2k plus 5 divided by k so 3k 3 inga multiple irukku inga eduthu vanda enna vaadu division la maarudha so alpha equal to 2k plus 5 divided by 3k this is the alpha value so sum of the roots solve pandra the product of the roots product of the roots product of the roots na rendu roots nam enna pannanum multiply panna porom so alpha dot 2 alpha rendu alpha enna pannidum multiply pannidum rendu roots yum so product of the roots k plus 7 divided by k so equal to k plus 7 divided by enna vandhuchu namakku k so multiply panna alpha alpha enna vandrum alpha square so 2 multiple alpha square equal to k plus 7 divided by k so alpha value substitute pannidalama inga alpha value nam enna kandupidichom 2k प्लस 5 डिवाइडेड बाय 3k
டூ கே ப்ளஸ் ஃபைவ் டிவைடட் பை த்ரீ கே, மேலே என்ன இருக்குது ஸ்கொயர், ஸோ கே ப்ளஸ் செவன் டிவைடட் பை கே. ஸோ ஸ்கொயரை ஸ்ப்ளிட் பண்ணிடலாம், டூ டூ கே ப்ளஸ் ஃபைவ் ஹோல் ஸ்கொயர் டிவைடட் பை த்ரீ கே ஹோல் ஸ்கொயர். ஸோ நியூமரேட்டர் தனியாக டினாமேட்டர் தனியாக ஸ்கொயரை ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன், ஈக்குவல் டு கே ப்ளஸ் செவன் டிவைடட் பை கே. ஸோ ஸ்கொயர், ஸோ இந்த ஃபார்மேட் பாருங்கள், நியூமரேட்டில் இருக்கிறது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்மேட்டில் இருக்குது. ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா, ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா என்னது நம்மளுக்கு, ஏ ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஏ பி ப்ளஸ் பி ஸ்கொயர், அதில் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஸோ டூ மல்டிபிள் ஆஃப் ஏவோட வழி தான் என்னது இங்கே டூ கே இருக்குது, பி ப்ளஸில் தான் என்ன இருக்குது இங்கே ஃபைவ் இருக்குது. ஸோ ஏ ஸ்கொயர்னால் டூ கே ஹோல் ஸ்கொயர், தென் ப்ளஸ் டூவோட வேல்யூ டூ, ஏவோட வேல்யூ தான் என்ன நம்மளுக்கு டூ கே, தென் பியோட வேல்யூ தான் நம்மளுக்கு என்னது ஃபைவ், ப்ளஸ் அகைன் பியோட வேல்யூ தான் என்னது ஃபைவ், மேலே இருக்குது ஸ்கொயர் போட்டுடுறேன். தென் டினாமினேட்டரில் பாருங்கள், த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் நைன் வரும், கேவை ஸ்கொயர் பண்ணால் கே ஸ்கொயர் தான் இருக்க போது, கே ப்ளஸ் செவன் டிவைடட் பை கே. சரிங்களா, நெக்ஸ்ட்டு இந்த டேர்ம் இந்த சைட் சேஞ்ச் பண்ண போகிறேன். இது இங்கே டிவிஷனில் இருக்குது, அங்கே போனால் என்ன ஆகும், மல்டிபிள் ஆகும். ஸோ டூ, ஸோ உள்ளே சால்வ் பண்ணிக்கலாம், டூவை ஸ்கொயர் பண்ணால் என்ன வந்திருக்கும் ஃபோரு, ஸோ கேவை ஸ்கொயர் பண்ணால் கே ஸ்கொயர் ப்ளஸ் டூ, டூ ஸார் ஃபோரு, ஃபோர் ஃபைவ் ஸார் என்ன வந்திருக்கும் நம்மளுக்கு டுவெண்ட்டி, ஸோ டுவெண்ட்டி கே ப்ளஸ் ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் ஈக்குவல். ஸோ இந்த டிவிஷன் அந்த சைட் போயிடுச்சுன்னா மல்டிபிள், ஸோ கே ப்ளஸ் செவன் டிவைடட் பை கே. ஸோ இங்கே மல்டிபிள் என்ன எழுத போகிறேன், நயன் கே ஸ்கொயர்னு எழுத போகிறேன். ஸோ டிவிஷன் அங்கே சேஞ்ச் பண்ணோடனே மல்டிபிள் எழுதிட்டேன். ஸோ இந்த கேவும் இதில் ஒரு கேவும் என்ன ஆகிடும் நம்மளுக்கு, கேன்சல் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், டூவை உள்ளே கொண்டு போய் எல்லா டைமுக்கும் மல்டிபிள் பண்ண போகிறேன், டூ ஃபோர் சார் என்ன வந்துடும் எயிட் கே ஸ்கொயர் ப்ளஸ் டூ இன்ட்டு டுவெண்ட்டி தான் என்ன வரும் ஃபார்ட்டி கே, ப்ளஸ் டூ இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தான் என்ன வந்துருக்கும் நமக்கு ஃபிஃப்டி ஈக்குவல் டு. தென் இந்த ரெண்டு டேர்முக்குள்ளே இதை நைன் கேவை மல்டிபிள் பண்ண போகிறோம், பிகாஸ் ஒரு கே ரிமூவ் ஆயிடுச்சு. அப்போ இந்த சரி என்ன இருக்குது நம்மளுக்கு, கே ப்ளஸ் செவன் மல்டிபிள் என்ன இருக்குது நம்மளுக்கு நயன் கே அப்படி. ஸோ ஃபஸ்ட் டேமுக்கும் செகண்ட் டேமுக்கும் மல்டிபிள் பண்ண போகிறோம், ஃபஸ்ட் டைம் கூட மல்டிபிள் பண்ணால் நயனு, கேவும் கேவும் சேர்ந்து கே ஸ்கொயர் வந்திருக்கும் ப்ளஸ்ஸு. செகண்ட் டைம் கூட பண்ணால் செவன் நைன் சார் என்ன வந்துருக்கும் நம்மளுக்கு சிக்ஸ்டி த்ரீ கே இல்லையா. இப்போது இந்த ரெண்டு டேர்மே என்ன பண்ணிடலாம் நம்ம, இந்த சைட் சேஞ்ச் பண்ணிடலாமா. ஸோ நைன் கே ஸ்கொயர் தான் இங்கே என்ன வரும் நம்மளுக்கு பிக்கர் வேல்யூவாக இருக்குது இல்லையா. ஸோ இந்த சைட் சேஞ்ச் பண்ணால் என்ன வரும், கே ஸ்கொயர் ஸ்டார்டிங்கில் மைனஸில் வந்துடும், மைனஸ் நைன் வந்துடும், மைனஸ் நைனில் எயிட் போயிடுச்சுன்னா மைனஸ் கே ஸ்கொயர் ஸ்டார்டிங்கில் வரும். நம்மளுக்கு ஈக்குவேஷன் பாசிட்டிவாக வேணும் இல்லையா. ஸோ இந்த சைடு இருக்க எல்லா டேர்ம்ஸும் என்ன பண்ணிடுறேன், இந்த சைட் சேஞ்ச் பண்ணிடலாம், நயன் கே ஸ்கொயர் ப்ளஸ் சிக்ஸ்டி த்ரீ கே. ஸோ இந்த டேர்ம்ஸ் அப்படியே தான் இருக்குது. ஸோ இதை தான் என்ன பண்ண போகிறேன், இந்த பக்கம் கொண்டு வரப்போகிறேன். ஸோ எயிட் கே ஸ்கொயர் எந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸ் கே ஸ்கொயர், ஸோ ப்ளஸ் ஃபார்ட்டி இந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸ் ஃபார்ட்டி கே, ப்ளஸ் ஃபிஃப்டி இந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸ் ஃபிஃப்டி ஈக்குவல் டு என்ன வந்துச்சு ஜீரோ. தென் இதை சால்வ் பண்ணிக்கலாம், நைன் கே ஸ்கொயர் மைனஸ் எயிட் கே ஸ்கொயர் தான் என்ன வந்துருக்கும், நைனில் எயிட் போயிடுச்சுன்னா ரிமைனிங் ஒன் தான், ஸோ அது நீட் நாட் டு ஷோ. தென் சிக்ஸ்டி த்ரீ கே இருக்கும் மைனஸ் ஃபார்ட்டி கே, சிக்ஸ்டி த்ரீ கேல ஃபார்ட்டி கே போயிடுச்சுன்னா என்ன வந்துருக்கும் நமக்கு டுவெண்ட்டி த்ரீ கே வந்துருக்கும், ரிமைனிங் என்ன இருக்குது நம்மளுக்கு மைனஸ் சிக்ஸ்டி த்ரீல டுவெண்ட்டி த்ரீ, டுவெண்ட்டி த்ரீ கே ரிமைனிங் என்ன இருக்குது நம்மளுக்கு மைனஸ் ஃபிஃப்டி ஈக்குவல் டு ஜீரோ. நம்மளுக்கு ரெக்வயர்ட் ஈக்குவேஷன் என்னது, இப்போது கே ஸ்கொயர் ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீ கே மைனஸ் ஃபிஃப்டி ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் கிடச்சிச்சு, கே கே ஸ்கொயர் டேர்ம் இருக்குது, கே டேர்ம் இருக்குது, கான்ஸ்டன்ட் டேர்ம் இருக்குது. ஸோ எப்படி நம்ம ரூட் பிடிக்கணும், ஃபஸ்ட்டு டேர்மே லாஸ்ட் டேர்மே மல்டிபிள் பண்ணணும், ஃபஸ்ட்டு எதுவுமே இல்லைனா அங்கே என்ன இருக்குது ஒன் இருக்குது. ஸோ ஒன் மல்டிபிள் மைனஸ் ஃபிஃப்டி தான் என்ன இருக்கும் மைனஸ் ஃபிஃப்டி. ஸோ இதுக்கு டேபிள் பிரிக்க போகிறோம், டேபிள்ஸ் ஃபிஃப்டிக்கு டேபிள்ஸ் பிரிக்கணும், டூ டுவெண்ட்டி ஃபைவ் சார் என்ன வந்துருக்கும் நம்மளுக்கு ஃபிஃப்டி, டூ டுவெண்ட்டி ஃபைவ் சார் ஃபிஃப்டி. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு டுவெண்ட்டி செவன் தான் வரும். ஸோ மைனஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு என்ன வரும் டுவெண்ட்டி த்ரீ, மிடில் இருக்க டேம் வரும், மிடில் இருக்க டேம் என்னது நம்மளுக்கு ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீ வரணும். ஸோ ஆட் பண்ண டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து மைனஸ் பண்ணால் தான் டுவெண்ட்டி த்ரீ வரும் நம்ம. ஸோ ரெண்டுத்தையும் என்ன பண்ண போகிறோம் நம்ம, மைனஸ் பண்ண போகிறோம். நான் மைனஸ் எதில் போகிறேன், ஸ்மால் டிஜிட்டில் போகிறேன், ஸ்மால் நம்பரில் போகிறேன். அப்போ தான் மைனஸ் டூ ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ ப்ளஸ் மைனஸ் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டூ போயிடுச்சுன்னா டுவெண்ட்டி த்ரீ வந்திருக்கும், பெரிய நம்பர் சிம்பிள் ப்ளஸ் ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீ வந்திருக்கும், பெரிய நம்பரில் போட்டால் ஆன்சர் மைனஸில் வந்துடும் நம்மளுக்கு. ஸோ தட்ஸ் வை ஐம் புட்டிங் இந்த ஸ்மாலர் நம்பர். தென் ரெண்டு டேர்ம்ஸ் என்ன பண்ண போகிறோம், ரெண்டு நம்பரையும் மல்டிபிளும் பண்ணி பார்க்கணும், மைனஸ் டூ இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ், டூ இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் மல்டிபிள் பண்ணால் ஃபிஃப்டி, மைனஸ் ப்ளஸ் என்ன வந்திருக்கும் மைனஸ். ஸோ மைனஸ் ஃபிஃப்டியும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு, ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீயும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு, ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீ தான் இங்கே சம் ஆஃப் த ரூட்ஸ், சம் ஆஃப் த ரூட்ஸும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு, மைனஸ் ஃபிஃப்டி தான் ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸ், ப்ராடக்ட் ஆஃப் த ரூட்ஸும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. இது ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் இந்த ரூட்டை எடுக்கும், ஏதாவது ஒன்று சாட்டிஸ்ஃபை ஆகி ஒன்று சாட்டிஸ்ஃபை ஆகலன்னா இந்த ரூட்டை எடுக்கக்கூடாது. நம்மளுக்கு கிடைச்ச ரூட் என்னது மைனஸ் டூ ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லையா. ஸோ கே மைனஸ் டூ தென் கே ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், கே மைனஸ் டூ ஈக்குவல் டு ஜீரோ, கே ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ மைனஸ் டூ இந்த சைட் சேஞ்ச் பண்ணால் வந்து ப்ளஸ் டூ வரும், ஸோ ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த சைட் சேஞ்ச் பண்ணால் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ், தென் கே ஈக்குவல் டு டூ ஆர் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ அவங்க கிவன் கொஸ்டின் இதான் ப்ரூஃப் பண்ண சொல்லியிருந்தாங்க, கேவோட வேல்யூ டூ ஆர் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.